5 நிமிஷம் சென்று வணக்கம் நண்பா. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஆற்றுல தூண்டில் மூலமாக மீன் பிடிக்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்க நண்பா, மைதா மாவு மூலமாக எப்படி தூண்டிலில் மீன் பிடிச்சிக்கிறாங்க பாருங்கள். எவ்வளோ பார்க்குறது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். உயிர் உள்ள மீன் தான் பார்த்துங்க. ஒரு மீன் பிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு 5 நிமிஷத்துலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் ஆகும். இந்த மீன் தூண்டிலில் பிடிக்கிறது ரொம்ப பொறுமை, ரொம்ப அவசியம் நண்பா. அதுலேயும் மைதா மாவு போட்டு அவங்க மீன் பிடிக்கிறாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க நண்பா. என்ன பண்ணுற, அதை அப்படியே விட்டுட்டு வாது பார்த்துட்டே இருக்கலாம் மீன் பிடிக்கிறது. அவ்வளோ இதாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் மீன் விதவிதமான மீன்லாம் பிடிச்சிக்கிறாங்க. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் காட்டுறேன். உங்களுக்கு வேறு எதாவது மீனை பற்றி தகவல் தேவைணும்னாக்கா கமெண்டில் நீங்கள் சொல்லுங்கள் நண்பா. நான் அந்த மீனை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி